தெரியுதுங்களா? எஸ் மாதாஜி. ஹரி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம வந்து பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். அதுல இன்னைக்கு அத்தியாயம் 16 பார்க்க போறோம். தெய்வாசுர சம்பந்த விபாக யோகம், அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். சரிங்களா? நேத்துக்கு நம்ம வந்து 15th சாப்டர் பார்த்தோம் இல்லைங்களா? அதுல வந்து ஒரு ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரத்துல அது வந்து தலைகீழா இருக்கும் அப்படின்றதையும் பார்த்தோம். அது எதனால ரொம்ப செழிப்பா இருக்குன்னா, அந்த முக்குணங்களால செழிப்பா இருக்கு. அந்த முக்குணங்களோட உயிரினங்கள் சம்பந்தப்படும் போது அது என்ன ஆகுது, நிறைய கர்மங்களை சேகரிக்குது அப்படின்றத பார்த்தோம். அப்போ சத்துவகுணத்தில் சம்பந்தப்படும் போது சத்துவ குணங்களுக்கான செயல்கள், ரஜகுணம் தமகுணத்துல அதற்கேற்ற செயல்கள் அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த கர்மங்கள் அதை சம்பாதிக்கும் போது அதுல இருந்து என்ன கர்மங்கள் சேகரிக்குதோ அதை வச்சு அதுக்கு அடுத்தடுத்த பிறவிகள் உண்டு அப்படின்றத நேற்றுக்கு நம்ம ரொம்பவே ரகசியமான ஒரு விஷயமா, வேதத்தின் ரகசியமா புருஷோத்தம யோகம், அதை நம்ம வந்து நேற்றுக்கு பார்த்தோம். அப்புறம் பகவானோட பெருமைகளும் நம்ம அந்த அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஆலமரத்தையும் நம்ம வந்து பற்றின்மை அப்படின்ற ஒரு ஆயுதத்தால ஸ்திரமா டிட்டர்மினண்டா அதை விட்டி சாய்க்கணும் அப்படின்றதே பார்த்தோம். என்னதுன்னா, இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து அப்பதான் நம்மளால இந்த கஷ்டங்களிலிருந்து நம்மளால விடுபட முடியும். இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ 3 குணங்களோட ஆத்மா சம்பந்தப்படும் போது அது என்ன பண்ணுது, நிறைய கர்மங்களை சேகரிக்குதுன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப என்னென்ன மாதிரி கர்மங்கள், என்னென்ன மாதிரி இயல்புகள் இருக்கும் ஆத்மாவுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆத்மாக்கள் எல்லாருக்கும் தெய்வீக இயல்பு, அரக்க இயல்பு, இந்த மாதிரி 2 இயல்புகள். தெய்வீக இயல்புன்றது சத்துவகுணத்திலும் சித்த சத்துவகுணத்திலும் இருக்கும். அரக்க இயல்பு அப்படின்னு அசுர இயல்புன்றது ரஜோகுணம் தமகுணத்தில் உள்ளவங்க இருக்கிற ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இந்த 2 இயல்புகளையும் பத்தி தான் இந்த அத்தியாயத்தில் நம்ம நல்லபடியா நம்ம பார்க்க போறோம். அது என்னென்ன அப்படின்றத நம்ம அத்தியாயத்தோட இணைந்து நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி, யாரும் இது டிவோட்டிஸ் வாசிக்க போறாங்களா? மங்களாச்சரன் டிவோட்டிஸ் யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணல மாதாஜி. அப்படிங்களா? ஓகே, நீங்க வாசிக்கிறீங்களா மாதாஜி, இல்ல நான் வாசிக்கட்டுங்களா? லலிதா மாதாஜி வாசிக்கட்டும். அவசியம். हरे कृष्णा. हरे कृष्णा माताजी, प्रणाम्स. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपथकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च. हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी, थैंक यू सो मच. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு 16வது அத்தியாயம் பார்க்க போறோம். அசுர இயல்புகள், தெய்வீக இயல்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இந்த அத்தியாயம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு சத்துவகுணத்தோட விஷயம் நல்லபடியா இது வரைக்கும் நிறைய பார்த்துட்டோம்.
அதுலயே நம்ம இருக்கணும் அப்படின்றதுதான். ஏன்னா 3 குணங்களுக்கும் இடையில் தான் டக் ஆஃப் வார் எப்பயுமே நடக்குது இல்லைங்களா? சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம். இதுதான் நம்மளோட மனப்போராட்டத்திற்கும் காரணம். ஆசை, ஆசை அடையறதுக்காக இந்த 3 குணங்களும் நம்ம சம்மந்தப்படுறோம். அப்ப அதுக்கேத்த மாரி நம்ம அந்த ஆசை அடையும் போது நம்மளுக்கு கர்மங்கள் வருது அப்படின்றது. இதுதான் போராட்டமே இந்த வாழ்க்கையில. அப்ப அத நம்ம சரிப்படுத்திக்கணும் அப்படின்ற பட்சத்துல முடிஞ்ச வரைக்கும் சத்துவகுணத்துல இருக்கணும். அதையும் விட உயர்ந்தது கிருஷ்ண பக்தி. அதனாலதான் கிருஷ்ண பக்தி பண்ணணும் அப்படின்றது. சரிங்களா? மனதை பகவான் மேல் நிலைநிறுத்தி பக்தி செயலில் ஈடுபடும் போது இந்த மன போராட்டம் நம்மளை விட்டு அடியோட நீங்கிடும் அப்படின்றது அங்க தாத்பரியம். கிருஷ்ண பக்தி அப்படின்றது வந்து சும்மா மேலோட்டமா ஒரு வழிபாட்டு முறை அப்படின்றது கிடையாது. குணத்திலிருந்து ஆரம்பிக்கிறது தான் கிருஷ்ண பக்தி. அந்த அதாவது அந்த ஹம்பிள்னஸ் அதுல இருந்து வர்றது இல்லைங்களா? அதுல இருந்து ஆரம்பிக்கிறது தான் கிருஷ்ண பக்தி. அதுல இருந்து ஆரம்பிக்கும் போது நம்மளால அந்த அனர்த்தங்களே நம்மளால வெளியில வர முடியும் அப்படின்றதுல நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 16 பார்க்க போறோம். அதுல 1, 2, 3 ஸ்லோகங்கள் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி, ஸ்லோகம் 1, 2, 3 வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्णा। ओम श्री परमात्मने नमः। अथ षोडशोऽध्यायः दैवासुरविभययोगः। श्रीभगवानुवाच अभयं सत्तसंशुद्धिर्ज्ञानयोगव्यवस्थितिः दानं दमश्च यज्ञश्च स्वाध्यायास्तप आर्जवम् अहिंसा सत्यमक्रोधस्त्यागशान्तिरपैशुनम् दया भूतेशलोलुप्त्वं मार्दवं हीरचापलं तेजक्षमागृतिशौचम् अद्रोहो नातिमानिता भवन्ति सम्पदं दैवी अभिजातस्य भारत। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ ஸோ மச். இந்த ஸ்லோகங்கள்ல பகவான் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அஹிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிரினங்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை அப்படின்றத பார்க்கிறோம். அத்தியாயம் 12ல இருந்து ஆரம்பிச்சு நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? நல்ல நல்ல குணங்கள் பகவான் வந்து நம்மளோட குழந்தைங்களுக்கு சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த குணத்துல இருக்கணும், என்னென்ன மாதிரி வந்து செயல்களை ஈடுபடணும் அப்படின்னு நிறைய நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி நமக்கும் பகவத்கீதையில என்ன மாதிரி குணத்துல இருக்கணும் அப்படின்றத ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க இல்லைங்களா? இவ்வளவு விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இது எல்லாத்தையும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்றதான் அச்சமின்மை. டிவோட்டீஸோட ஒரு அடையாளமே வந்து அச்சமின்மை அப்படின்றது. சரிங்களா? இந்த ஜட உலகத்தில் வர துன்பங்களை பார்த்து டிவோட்டிஸ் என்னைக்குமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா பயப்பட மாட்டாங்க. சரிங்களா? ஏன்னா இந்த ஜட உலகம் நிரந்தரம் அல்ல அப்படின்றது அவங்களால தெரிய வருது. அதே மாதிரி யாரெல்லாம் பக்தர்கள், கிருஷ்ண பக்தர்களோ அவங்களுக்கு பயம் அப்படின்றது இருக்கவே இருக்காது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இதுக்கும் எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து உன்னதமா பார்க்கறது பிரகலாத் மகாராஜர் தான் இல்லைங்களா? நிறைய கஷ்டங்களுக்கு மத்தியிலும் நம்பிக்கையோடு டிவோஷனல் சர்வீஸ் பண்றது மட்டும்தான் நல்லபடியா ஸ்ட்ரைட்டாவே பிரகலாத் மகாராஜ் நம்மளுக்கு கொடுத்த ஒரு முறைதான், வாழ்க்கை முறைதான். என்னன்னா எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் பக்தி, நம்பிக்கை இதை மட்டும் நம்ம நல்லபடியா கடைபிடிச்சோம் அப்படின்னாலே வர கஷ்டங்கள் அத்தனையும் நம்மள வந்து சேரவே சேராது. அதே சமயத்துல நம்மளுக்கு பகவானோட அன்பும் கிடைக்கும் அப்படின்றத நம்ம நிரந்தரமா பார்க்கிறோம் இல்லையா? அப்போ பயம்ன்றது பிரகலாத் மகாராஜர் கிட்ட எங்கேயுமே நம்ம பார்க்கவே இல்லை. அதே மாதிரிதான் 2வது என்ன ஒரு பயம்னாலும் அது இந்த ஜட உலக சம்பந்தப்பட்டதுதான். ஆத்மாவுக்கு ஒண்ணுமே ஆக போறது இல்லை. நிச்சயமா நம்ம எல்லாரும் இருக்கதான் போறோம், எப்பயுமே இருக்கதான் போறோம், பகவானோட இருக்கவே போறோம் இல்லைங்களா? அதுவும் பகவான் நம்ம கூடவே இருக்காங்க சூப்பர் சோலா. ஆனா நம்ம அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கேட்காம சாஸ்திரங்களை நம்ம நம்பாம அதன்படி நம்ம வாழ்க்கையை வாழாம இருக்கும் சமயத்துல நமக்கு அந்த உணர்வு வந்து ஏற்படாம இருக்குது அப்படின்றது அங்க தாத்பரியம். அப்ப அச்சமின்மை அப்படின்றது ஒரு சிறந்த ஒரு குணம். அது வந்து நம்ம இதுல பார்க்கிறோம், தெய்வீக இயல்பை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா பகவான் மேல நம்பிக்கை அப்படின்றதுல இருக்கனால அச்சம்ன்றது
இந்த ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் நம்மளுக்கு இருக்குமே தவிர ஆன்மீக விஷயத்துல நமக்கு அந்த பயம் அப்படின்றது இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்புறம் தனது நிலையை தூய்மைப்படுத்துதல். நம்ம நிறைய பிறவிகளை எடுத்தாச்சு, அதுல நிறைய கர்மங்களை நம்ம ஈடுபடுத்திக்கிட்டோம் இல்லைங்களா? அப்ப அதுல இருந்து நமக்கு ஒரு சில இம்பியூரிட்டிஸ் பாபங்கள் வந்து சேர்ந்திருக்கும் இல்லைங்களா? அந்த நிலைமையை நம்ம தூய்மைப்படுத்தணும். ஏன்னா பகவானை அடையணும் போது நமக்கு என்ன மட்டுமே இருக்கணும், மிச்சம் இருக்க வேண்டியது ஆத்மா மட்டும்தான். இந்த சரீரம், அதாவது ஸ்தூல சரீரம், இந்த பஞ்சபூதங்களான சரீரம், இது ரெண்டுமே நம்ம வந்து விடணும். அப்படின்ற பட்சத்துல தூய்மைப்படுத்திக்கிட்டே இருக்கதான் நம்ம அதுல இருந்தா மனம், இன்டெலிஜென்ஸ், அப்புறம் ஃபால்ஸ் ஈகோ, இதுல இதெல்லாம் நம்ம வெளியில வரணும்னா தூய்மை வேணும். தூய்மை எப்படி நம்மளால பண்ண முடியும்? பக்தியால மட்டுமே தான் தூய்மைப்படுத்த முடியும். அப்ப தனது நிலையை தூய்மைப்படுத்துதல் அப்படின்றது டிவோஷனல் சர்வீஸ்ல நம்மள ஈடுபடுத்திக்கிறது. ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். அப்ப நிறைய டிவோஷனல் சர்வீஸ் பண்ணனாலே நம்மளுக்கு பகவான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? பக்தி எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும், குருவை நம்ம சரணம் அடையணும். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செய்யும் போது நம்மளோட ஞானம் வந்து விருத்தியாகும். ஆன்மீக ஞானம் தான் நித்தியமானது இல்லைங்களா? அததான் ஒரு மனிதன் அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டியதே. இந்த ஜட உலகத்துல நம்ம எவ்வளவோ விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? ஆனா அதெல்லாம் வந்து நம்மளுக்கு அவ்வளவு உன்னதம் கிடையாது. எந்த ஒரு விஷயம் நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்கணும், பகவத்கீதை நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கணும், அதன்படிக்கு நம்ம வாழ்க்கை நம்ம நல்லபடியா வாழணும். அதுதான் இருக்கிறதுலே உயர்ந்த ஞானம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தானம் தானம் பண்றது, சுய கட்டுப்பாடு. எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதுல ஒரு சுய கட்டுப்பாடோட இருக்கணும், முக்கியமா ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல. அப்புறம் யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அஹிம்சை. இதெல்லாம் தானம், யாகம், தவம் இதெல்லாம் வந்து சம்ஸ்காரங்கள்ல வர்றது. எல்லா மனிதனும் தன்னோட வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் தானம், யாகம், தவம். ஏன்னா இது வந்து நம்ம என்ன பண்றோம், பகவானுக்கான செயலா பார்க்கிறோம் இல்லைங்களா? இதை செய்யும் போது நமக்கு என்ன ஏற்படும்? தூய்மை ஏற்படும். தனது நிலையை நம்மளோட நிலையை நம்ம தூய்மைப்படுத்திக்க முடியும். ஆனால் தானம், யாகம், தவம் இதெல்லாம் அவசியம், எல்லாருமே செய்ய வேண்டிய ஒரு விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து எளிமையா இருக்கணும். அஹிம்சை, நம்மளையும் பக்தி சேவையில இருந்து பெறாம பாத்துக்கணும். அதே சமயத்துல அடுத்தவங்களும் நம்ம ஹிம்சிக்காம இருக்கணும். சரிங்களா? நம்மள யாராவது ஹிம்சிச்சாங்க அப்படின்னா கூட சரிங்களா, அதுல நம்மள பாதுகாத்துக்கணும். அதே மாதிரி வாய்மை, எப்பயுமே உண்மையே பேசணும். கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. எதற்காக கோபம் வருது? எதிர்பார்ப்புனால. எதிர்பார்ப்பு இல்லாத பட்சத்துல கோபம் வராது. அப்போ நம்ம பகவானை மட்டுமே பக்தி செயல் ஈடுபடும் போது இந்த ஜட உலக சம்பத்துல நம்மளுக்கு எதுவுமே எதிர்பார்ப்பு இருக்காது இல்லைங்களா? இயல்பா என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும், கிடைக்க கூடாதது கிடைக்காது, அவ்வளவுதான். அத முன்னையே ஒரு 2-3 சாப்டர்ஸ் முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா? நமக்கு வந்து ஒரு கெட்டது எப்படி நல்லபடியா நடக்குதோ அதே மாதிரியே அது எந்த தடங்களும் இல்லவே இல்லை இல்லைங்களா? நல்லபடியா வந்து அமையுது. அதே மாதிரியே சந்தோஷங்களும் சுக்ருத்தி இருந்தா நல்லபடியா வரும். அதையும் யாரும் தடுக்கவே முடியாது. அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும்போது நம்ம எதையுமே எதிர்பார்க்க மாட்டோம். எதிர்பார்க்காத பட்சத்துல நம்மளுக்கு கோபம் வராது. சரிங்களா? அதே மாதிரி நம்மளோட பேச்சை மத்தவங்க கேட்கணும் அப்படின்றதும் வந்து நம்ம எடுத்துக்கிறதுன்றது அப்பயும் நம்மளுக்கு வரும். குழந்தைங்களோ கேட்கல அப்படின்னு நம்மளுக்கு கோபம் வருங்களா? நம்ம வந்து என்ன பண்ணலாம், கைட் மட்டும் தான் பண்ணலாம். பற்றுதலோட இருந்தாதான் அந்த கோபம் வரும், நம்ம பேச்சு கேட்கலன்னு. ஆனா நம்ம கைடன்ஸ் மட்டும் பண்ணும்போது அதுலயுமே நம்மளால கொஞ்சம் விலகி இருக்கும்போது கோபம் வராது. துறவு, மனத்தின் அளவு துறவோட இருக்கணும். சாந்தி, அமைதியோட இருக்கணும் எந்த விஷயத்திலையும். அப்புறம் குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. இதுதான் எல்லா அனர்த்தத்துக்கும் காரணமா அமையும். சரிங்களா? நம்ம வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிடுவோம், நம்ம மத்தவங்க கிட்ட ஏதாவது ஒரு குற்றம் இருக்கான்னு பார்க்க ஆரம்பிச்சோம் அப்படின்னாலே அது விரோதமா மாறிடும். கொஞ்ச காலத்துல ஃபர்ஸ்ட் குற்றம் பார்ப்போம், அதுக்கப்புறம் அது விரோதத்துல கொண்டு போய் விட்டுரும். அப்போ அதர்ம செயல்கள்ல ஈடுபட ஆரம்பிச்சிடும். அதனால குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. அதாவது பிரபுபாதா அவங்களோட குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூரா, அவங்க வந்து யாராவது 2 பேர் குற்றம் காண்பதில் விருப்பத்தோட இருந்தாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்களாம், சண்டை வரும் இல்லைங்களா? குற்றம் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த 2 பேரையும் கூப்பிட்டு ஒவ்வொருத்தரையும் மாத்தி மாத்தி புகழ்ந்து பேச சொல்லுவாங்களாம், எல்லார் முன்னாடியும் தினமும். சரிங்களா? அது மாதிரி புகழ்ந்து பேச சொல்லும் போது என்ன ஆகும், அந்த குற்றத்தெல்லாம் விட்டுட்டு இப்ப குரு சொல்றாங்க செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற பட்சத்துல என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்கன்னா அந்த 2 பேர் மாத்தி மாத்தி அவங்க கிட்ட உள்ள நல்லதெல்லாம் தேட ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க இந்த ரொம்ப நல்லபடியா பண்றாங்க, இந்த சர்வீஸ் ரொம்ப நல்லபடியா பண்றாங்கன்னு அதை தேட ஆரம்பிக்க அவங்க கிட்ட அந்த குற்றங்களை வந்து பாக்குறதுன்றது மறைஞ்சு போயிடும் இல்லைங்களா? அது மாதிரி நம்ம முன்னாடி உள்ளவங்கள்ட்டையும் நம்ம என்ன பண்ணலாம், குற்றங்கள் இருக்கு அப்படின்றத விட, ஏன்னா எல்லார்கிட்டயுமே நெகட்டிவ்ஸ் இருக்கதான் செய்யும். யாருமே பியூரா நல்லவங்க, ஒரு தீய குணம் கூட இல்லாம இருக்காங்க அப்படின்றது கிடையவே கிடையாது இல்லைங்களா? இருக்கதான் செய்யும். ஆனா அதை விட அவங்க கிட்ட உள்ள இந்த நல்ல நல்ல குணங்களை நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த குறைகள் தெரியாம போயிடும் அப்படின்றத பார்க்கணும். அதே மாதிரி நம்ம கிட்ட உள்ள குறைகளை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அதை நம்ம சரி பண்ண முடியும். அப்படியே ஆப்போசிட்டா அதை நம்ம செய்யணும். சரிங்களா? நம்ம கிட்ட உள்ள நல்லதை நம்ம பார்த்துட்டே இருந்தா நம்ம கிட்ட ப்ரைடு வந்துடும், அகங்காரம் வந்துடும். அதனால நம்ம கிட்ட உள்ள நல்லதை என்னைக்குமே நம்ம பார்க்கவே கூடாது. நம்ம கிட்ட உள்ள குறைகளை பார்க்க அதை நம்ம நிவர்த்தி பண்ண ஆரம்பிப்போம். அப்போ குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை.
எல்லா உயிர்கள்கிட்டயும் எப்படி இருக்கணும்? கருணையோட இருக்கணும். வெறும் ஹியூமன்ஸ் மட்டும் கிடையாது. எல்லா உயிர்கள்கிட்டயுமே நம்ம கருணையோட தான் இருக்கணும். எல்லாமே பகவானோட குழந்தைகள். பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, போதும்ன்ற மனம் இருக்கணும். அதுதான் இதையும் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? ஆசையே அப்புறம் பேராசையா தான் மாறுது அப்படின்றத பார்க்கிறோம். சோ அதுல ஒரு சுய கட்டுப்பாடோட நம்ம இருக்கணும். கண்ணியத்தோட இருக்கணும். வெட்கம், மன உறுதி, ஸ்திரமா இருக்கணும் ஆன்மீகத்துல. அப்புறம் சத்துவகுணத்துல ஸ்திரமா இருக்கணும். அதுக்கப்புறம் வீரம், டிவோட்டிஸ் எப்பயுமே ஹம்பிளா இருக்கணும், அடக்கத்தோட இருக்கணும் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? உடனே அதுக்காக அடிமைகளா இருக்கணும்னா கிடையாது. அதாவது எப்பயுமே வந்து பக்தர்கள் எப்பயுமே வீரத்தோட இருக்கணும் அப்படின்றதுதான் தாத்பரியம். ஆனா யாரையும் ஹிம்சிக்கிறதுக்காக இல்ல. இப்ப ஹனுமன் அர்ஜுனன் என்ன பண்ணாங்க? வீரம் நிறைஞ்சவங்க தான் இல்லைங்களா? ஆனா தர்மத்துக்காக என்னைக்குமே நம்ம வந்து வீரத்தோட இருக்கணும். அதே மாதிரி பகவானுக்காக நம்ம யாராவது துவேஷிச்சாங்க பகவானையோ இல்ல டிவோட்டிஸ்னா அந்த இடத்துல நம்ம அமைதியா இல்லாம வீரத்தோட இருக்கணும் அப்படின்றத பார்க்கணும். மன்னிக்கும் தன்மை. இவங்க அம்பரீஷ் மகாராஜ் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? தவறே செய்யல, இருந்தாலும் அவங்கள அழிக்கிறதுக்காக துர்வாசர் என்ன பண்ணாங்க? டீமனை கொடுத்தாங்க, அசுரனை கொடுத்தாங்க. அப்பயும் அப்படிப்பட்ட விஷயம் நடந்ததுக்கு அப்புறமும் அவங்க என்ன பண்ணாங்க? மன்னிச்சு விட்டாங்க இல்லைங்களா? அப்போ மன்னிக்கும் தன்மை இயல்பாவே இருக்கும் சத்துவகுணத்தில் உள்ளவங்களுக்கு. அப்புறம் தைரியத்தோட இருப்பாங்க, தூய்மையா இருப்பாங்க, மனதளவிலும் உடல் அளவிலும். பொறாமையின்மை. பகவானுக்கு பொறாமை பிடிக்கவே பிடிக்காது. அப்ப நமக்கு ஒரு ஆசை இருக்கு, அது நம்மளால அடைய முடியலன்னும் போது பொறாமை அடுத்தவங்க கிட்ட இருக்கணும் போது பொறாமை வரும் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அவங்களையும் புகழ்ந்து பேச பேச நமக்கு அந்த பொறாமையும் வராது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுதான் வந்து பொதுவா கைடன்ஸ் சொல்லுவாங்க. இந்த மாதிரி குணங்கள் வளர்த்துக்கணும்னா, இப்ப பொறாமை இருக்கு அப்படின்னா, இப்ப எனக்கு ஒரு மொபைல் மாடல் பிடிச்சிருக்கு, ஆனா என்னோட ஃப்ரெண்டு கிட்ட இருக்கு அப்படின்னும் போது, எனக்கு அது கிடைக்கலன்னும் போது எனக்கு ஒரு சின்ன ஒரு பொறாமை வருது அப்படின்னா, எப்படியும் நான் என்னோட ஃப்ரெண்டு கிட்ட உள்ளதை நான் புகழ்ந்துதான் சொல்லுவேன் இல்லைங்களா? நீ வாங்கினதுல எனக்கு சந்தோஷம்னு. அது அரை மனதோட சொல்லாம முழு மனதோட, நீ வாங்கினதுல எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்ல பழக பழக அந்த பொறாமைன்ற எண்ணமும் நம்மளை விட்டு போயிடும். சுக்கிரத்தில் இருந்தா நமக்கும் கண்டிப்பா கிடைக்கும். பகவானோட திறமையோட நம்மளால கண்டிப்பா அதை நம்மளால அடைய முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இருக்கும்போது பொறாமை போயிடும். மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல். நம்ம எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் யாரும் நம்மளை பிரைஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எதிர்பார்க்காம எல்லா நல்ல செயல்களும் நம்ம ஈடுபடணும். அதாவது வலது கை கொடுக்கறதுக்கு இடது கை தெரியாம இருக்கணும் அப்படின்னு பார்க்கிறோம் இல்லைங்களா? தான தர்மம் பண்ணும்போது கூட அந்த அளவுக்கு நம்ம செய்யற நல்லது எல்லாமே நம்ம பகவானை திருப்தி பண்றதுக்காக செய்யும் பட்சத்துல நம்ம வேற யார்கிட்ட இருந்து நம்ம என்ன பண்ண மாட்டோம்? மரியாதையை எதிர்பார்க்க மாட்டோம். ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனை தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. இவ்வளவு குணங்களும் தெய்வீகமான குணங்கள் அப்படின்றத பகவானிங்க குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. மாதாஜி 16.4 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? மாதாஜி வாசிக்கிறேன். தம்போ தர்ப்போபிமானஸ்ச क्रोध पारुष्यमेव च अज्ञानं चापि जातस्य பார்த்த சம்பதமாசுரீம். ஹரே கிருஷ்ணா. பிதாவின் மைந்தனே, தர்மை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்பு உடையவர்களின் குணங்களாகும். 6 குணங்கள் பார்க்கிறோம் அசுரர்களோட குணங்களா. தற்பெருமை, எப்பயும் தன்னை பத்தி பெருமையா பேசிப்பாங்க இல்லைங்களா? ஏன்னா அவங்க எல்லாமே நினைக்கிறது என்ன? நான் தான் எல்லாத்தையும் பண்ணேன், எல்லாத்தையும் வந்து ஆளுமை பண்றது நான் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவங்க என்ன பண்ணுவாங்க? எப்பயும் தற்பெருமையோட இருப்பாங்க. அகந்தை அதனால வந்துடும். ஃபால்ஸ் ஈகோல இருப்பாங்க. வீண் அபிமானம் பண்ணிட்டே இருப்பாங்க. கோபம், எதுக்கு எடுத்தாலும் கோபம் வரும். கொடூரமா இருப்பாங்க. அசுரர்கள் நம்ம இதுல நினைவில் வச்சுக்கிட்டோம்னால நமக்கு ஈஸியா பாண்டிங் பண்ண முடிஞ்சிடும். ஹிரண்யகசிபு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம், ராவணன் ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி பண்ணும்போது இது அத்தனையும் அவங்க கிட்ட இருக்கும் இல்லைங்களா? தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், எல்லா சாதுக்கள் எல்லாம் கொடூரம் பண்றது. அதுக்கப்புறம் அறியாமை. இது அத்தனையும் எதனால பண்றாங்க? அறியாமை அப்படின்னு ஒரு காரணத்தினால்தான் பண்றாங்க இல்லைங்களா? அப்ப அந்த அறியாமை அப்படின்றது ஏன்னா பகவானை பத்தி தெரிஞ்சுக்கல, பகவானால் தான் எல்லாமே படைக்கப்பட்டிருக்கு, அவங்கதான் உயர்ந்தவங்கன்றது தெரியாம இருக்கிற அந்த அறியாமை ஆகியவை அசுர இயல்புகள் உடையவர்களின் குணங்கள் ஆகும் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? மாதாஜி 16.5 ஸ்லோகம். தெய்வீ சம்பத்தி மோக்ஷாய நிபந்தாயா சுரிமதா மாசுஜ சம்பதம் தெய்வீம் அபிஜாதோசி பாண்டவ. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச். தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இப்ப நம்ம பார்த்த அந்த குணங்களோட இருந்தோம் அப்படின்னா
ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகங்கள்ல பார்த்த குணங்களோட இருந்தோம்னா முக்தி தரக்கூடியவை அதெல்லாம். அதே அசுர குணங்கள் என்ன பண்ணும்? இதுக்கு முன்னாடி பார்த்த 6 விஷயங்களும் நம்மள பந்தப்படுத்தும் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். பாண்டுவின் மைதனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். இதுல உடனே இப்ப அசுர குணம் தான் இதுல என்ன பார்க்கிறோம்? நம்ம கோபம் இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? இப்ப அர்ஜுனர் என்ன நிலையில இருக்காங்க? போர் பண்ணணும். எல்லாரையும் அவங்க அழிக்கணும் இல்லைங்களா? அப்போ அர்ஜுனனுக்கு ஒரு எண்ணம் வந்துரும் இல்லைங்களா? அடுத்த கேள்வி கேட்பாங்க. என்னைய வந்து தெய்வீக குணத்தோட இருக்க சொல்லிட்டு போர் பண்ண சொல்றீங்களே, இதுல நெறைய பேருக்கு கஷ்டம் வருமே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இல்லைங்களா? அதனால பகவான் இங்க என்ன பண்ணிட்டாங்க? முன்னயே சொல்லிட்டாங்க. கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். போர் பண்ணாலும் யாருக்காக பண்றாங்க? அதர்மத்தை அழிக்கிறதுக்காக பகவானுக்காக பண்றாங்க இல்லைங்களா? அதனால நீ தெய்வீக குணத்தோட இருக்கிறாய் அப்படின்றத சமாதானப்படுத்தி சொல்றாங்க. மத்தது துர்கா மத்தது 16.6 ஸ்லோகம் யாரும் வாசிக்கிறாங்களா? कोटीश्वरी माताजी, हरे कृष्णा। हरे कृष्णा माताजी, वासिक ஹரே माताजी। கிருஷ்ணா மாதாஜி அவசியம். द्वौ भूत सर्गौ लोके अस्मिन् दैव आसुर एव च दैवो विस्तरश प्रोक्त आसुरं पार्थ मे शृणु। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிதாவின் மைந்தனே, இவ்வுலகில் படைக்கப்பட்ட உயிர்வாழிகள் தெய்வீகமானவர்கள், அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர் அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? நேத்துக்கு நம்ம 2 பேர் பார்த்தோம். 2 டைப் ஆஃப் லிவிங் என்டிட்டிஸ். ஒருத்தவங்க தவறாதவர்கள், இன்னொருத்தவங்க தவறக்கூடியவர்கள். அதாவது நித்திய சூரிகள், இன்னொருத்தவங்க இந்த இன்னும் உயிர்வாழிகள் இந்த ஜட உலகத்தில் உள்ளவங்கன்னு பார்த்தோம். இப்ப இந்த ஜட உலகத்தில் உள்ளவங்களே 2 பிரிவா இருக்கும். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தெய்வீகமானவர்கள், அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக விளக்கியுள்ளேன். நிறைய நம்ம பார்த்தாச்சு. எனக்கு மிக மிக பிரியமானவன் அப்படின்றது 13வது அத்தியாயத்துல 8ல இருந்து 12 ஸ்லோகங்கள் வரைக்கும் பகவான் குறிப்பிட்டிருந்தது. அப்புறம் இப்ப 16வது அத்தியாயத்துல 1, 2, 3 ஸ்லோகங்கள் எல்லாமே நம்ம தெய்வீக குணங்களோட சம்பந்தப்பட்டதுன்றது தெரிஞ்சுக்கிறோம். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. அசுரர்களோட குணங்கள் எப்படி இருக்கும்? இதை தெரிஞ்சுக்கும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? அசுர குணத்துல இருந்து நம்மளால வெளியில வர முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதாவது 16.7 ஸ்லோகம். सत्या माताजी, हरे कृष्णा। படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. प्रवृत्तिरुत्तं सा निवृत्तं सा जना न विदुर आशुरा न शौसं नाभिसासरो न सत्यं देशि विद्यते। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. சரிங்களா? அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன டிராபேக்னாலே என்ன செய்யணும் செய்யக்கூடாது. ஏன்னா பகவத்கீதையே தெரியாது. பகவத்கீதை தெரிஞ்சாதான் நல்ல குணங்கள் இருக்கு, அதுல இருந்து பக்தியை நம்ம வளர்க்கணும், பகவான் மேல மனதை நிலைநிறுத்தணும், எல்லாமே தெரிய வருது. தர்மம் அதர்மம் தெரியும், வேதங்களை நம்ம சாஸ்திரங்கள் நம்பும் போது அதை ஃபாலோ பண்ணும்போது. ஆனா இது எதுவுமே தெரியாம இருக்கும்போது, ரூல் புக்கே தெரியல, பகவான் கொடுத்த வேதங்கள் வழிகாட்டி நமக்கு இல்லைங்களா, அதுவே தெரியலன்னும் போது அவங்களுக்கு என்ன தெரியாது? எது செய்யணும் செய்யக்கூடாதுன்றது தெரியாது. அதுதான் அறியாமை. அறியாமை தான் எல்லாத்துக்குமே காரணமா இருக்கு. அதையும் வந்து ஒரு உதாரணம் சொல்லி விளக்குவாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா, இப்ப நான் ஒரு கண்ட்ரில இருக்கேன், அதுல உள்ள ரோட் ரூல்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா, நான் அதை ஃபாலோ பண்ணும்போது என்னோட ஜேர்னி வந்து சேஃபாவும் அதே சமயத்துல எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இருக்கும். அதே நான் ரோட் ரூல்ஸ் தெரிஞ்சுக்காம நான் அந்த கண்ட்ரில நான் வந்து இருந்தேன் அப்படின்னா என்ன ஆகும்? என்னோட ஜேர்னியை வந்து பாதிப்புக்குள்ளாகும். அதே மாதிரி ஃபைனும் கட்டணும், பனிஷ்மெண்ட்டும் எனக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ இப்ப நான் போயிட்டு ஒரு தவறு பண்ணிட்டு நான் வந்து எனக்கு இந்த ரூல்ஸ் தெரியாதுன்னு சொன்னா அதை அக்செப்ட் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க இல்லைங்களா? ரூல்ஸை தெரிஞ்சுக்க வேண்டியது நம்மளோட கடமை, அதை நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது நம்மளோட கடமை. அந்த மாதிரி பகவத்கீதையில பகவான் எல்லா விஷயங்களும் சொல்லியாச்சு. ஆனா அதை நம்ம படிக்காம இருந்தோம் அப்படின்னா அது யாரோட தப்பு? நம்மளோட தப்பு இல்லைங்களா? ஆனா பகவானோட அனுகிரகத்துல இன்னைக்கு நம்ம எல்லாரும் நல்லபடியா பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பகவான் கொடுத்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நல்லபடியா ஃபாலோ பண்ணி நம்ம என்ன பண்ணணும்? பகவானை நம்ம திருப்தி பண்ணணும். அப்ப அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றே செய்யக்கூடாது என்று அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. அப்போ நன்மைகள் எது தீமைகள் எதுன்னு தெரியாதப்போ அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க? எது தூய்மையான விஷயம், எது முறையான நடத்தை அப்படின்றதெல்லாம் தெரியாம பொய்யெல்லாம் நிறைய பேசுவாங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 16.8 ஸ்லோகம். निवेदिता माताजी, हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. असत्यम् अप्रदिष्टं ते जगत् आहुः अनीश्वरम् अपरस्पर सम्भूतं किम् अन्यत् काम हैतुकम्। हरे कृष्ण माताजी। மாதாஜி ஹரே கிருஷ்ணா. இப்போ என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ்வுலகம் பொய் என்றும் சரிங்களா,
அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். இந்த உலகமே பொய் அப்படின்றத அவங்க வந்து உறுதியா நம்புவாங்க. அஸ்திவாரம் இல்லாதது, அதாவது என்ன இதெல்லாம் என்னன்னா நம்ம சொல்றோம் இல்லைங்களா, இந்த பிறப்பு அதுக்கப்புறம் அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருக்கு, ஆத்மா அழியாதது, அதெல்லாம் நம்ம சொல்றீங்களா, அதான் அதுல இதுலயுமே அவங்களுக்கு நம்பிக்கையே இருக்காது. அப்ப அஸ்திவாரம் இல்லாதது, ஏதோ எல்லாரும் வந்து உருவாகி இருக்கோம், வாழ்ந்துட்டு இருக்கோம், அவ்வளவுதான் முடிய போகுது. அப்படி இருந்தா ஏன் இவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு இல்லைங்களா? இப்ப எல்லாருமே தானாவே உருவாகிறோம், அடுத்த ஒரு பிறப்பு இறப்பு அந்த மாதிரி சுழற்சிலாம் இல்ல, ஜென்மங்கள்லாம் கிடையாது அப்படின்னா எல்லாரும் ஒரே மாதிரி தானே இருப்போம். ஆனா வித்தியாசங்கள் இருக்கு இல்லைங்களா? அப்ப அதெல்லாம் எதனால அப்படின்னு கேட்டா அதுக்கு அவங்களுக்கு ஆன்சர் தெரியாது. சரிங்களா? அப்ப அவங்க என்ன சொல்லிட்டு இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் என்று எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். பகவான் இருக்காங்க, ஏதோ ஒரு பொருள் இருக்குன்னு அதை படைச்சவங்கன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப இந்த உலகம் எல்லாம் இருக்கு அப்படின்னும் போது ஆத்மா இருக்கு, அப்புறம் லிவிங் என்டிட்டி, நான் லிவிங் என்டிட்டி, சித்த அசித்து எல்லாமே இருக்கு. அப்ப அதெல்லாம் உருவாக்குனவங்கன்னு யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லைங்களா? ஆனா அவங்கதான் கடவுள், அவங்கதான் நம்ம பரமாத்மா நம்ம பார்க்கிறோம், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் வேதத்தின் மூலியமா. ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க, கடவுள் என்று எவரும் இல்லை அப்படின்றத அந்த நினைவோட அவங்க இருப்பாங்க. அது ஏத்திஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்கள. சரியா? காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். இந்த உலகமே காம இச்சையால உருவாகி இருக்கு, இதை தாண்டி வேற ஒரு ரீசன் கிடையாது அப்படின்றதும் அவங்களோட நிலைப்பாடா இருக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். மத்தது 16.9 ஸ்லோகம். श्रीधर प्रभु जी हरे कृष्णा। श्रीधर प्रभु जी। हरे कृष्ण। एतां दृष्टिम् अवष्टप्य नष्टात्मानो अल्पबुद्धयः प्रभवन्युग्रकर्माणः क्षयाय जगतो हिता। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இத்தகு முடிவுகளை பின்பற்றி இந்த மாதிரி எண்ணங்களோட, சரிங்களா, என்னென்ன எண்ணங்கள், நன்மை தீமை தெரியாது, அதுக்கப்புறம் கடவுள் அப்படின்னு ஒண்ணு கிடையாது, அஸ்திவாரம் இல்லாதது, காம இச்சையால் உண்டானது அப்படின்றத மட்டும் எடுத்துட்டு இருக்கிறவங்க அந்த முடிவோடு இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களும் அசுரர்கள் உலகை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். அப்போ பகவான் ஒருத்தவங்க இருக்காங்க, கர்மான்னு ஒண்ணு இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்பிக்கை இல்லாம இருக்கும்போது அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, கண்ட்ரோல் இல்லாம இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அவங்க என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க, அவங்களுக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் செய்ய ஆரம்பிப்பாங்க. அது அடுத்தவங்களை அழிக்கிற ஒரு விஷயமா இருந்தா கூட அவங்க அதுக்காக கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா பாபம்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு நம்மளுக்கு தண்டனை உண்டு அப்படின்னு தெரிஞ்சா அதுக்கு கவனமா இருப்பாங்க. இந்த ஜட உலகத்திலே நம்மளுக்கு தவறு செஞ்ச தண்டனை உண்டு அப்படின்னும் போது ஆன்மீகம் இல்லைங்களா, இயற்கை நம்மளுக்கு தண்டனை கொடுக்கும் அப்படின்ற ஒரு தாத்பரியமே அவங்களுக்கு புரியாம என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, யாருமே கண்ட்ரோல் பண்றவங்க கிடையாது, ஏன்னா கடவுளே இல்லைன்ட்டாங்களே. அப்போ என்ன பண்ணிடுவாங்க, அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் அந்தந்த முடிவுகளோட அந்த எண்ண செயல்பாடோட இருக்கிறவங்க என்ன ஆயிடுவாங்க, தம்மை இழந்தவர்களாக இருக்கிறாங்க. உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் தனக்கு என்ன தோணுதோ, தனக்கு என்ன கிடைக்கணுமோ அதை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுக்காக எவ்வளவு அதர்மம் செய்யணும்னாலும் அதுல அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. பலனற்ற கொடூரமான செயலில் ஈடுபடுகின்றனர். இப்ப நம்ம நிறைய அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கிறோம் இல்லைங்களா? மத்தது 16.10 ஸ்லோகம். श्री विद्या माता जी हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। 16.10 நான் படிக்கிறேன் மாதா ஜி. காமமாக்ஷ்ய திருஷ்டபூரம் தம்மான மதான்விதா மோகாத்பிஹித்வாஸ துவாகன் பிரவந்தேஷ்சுசித்ரதா. ஹரே கிருஷ்ணா மாதா ஜி. தேங்க்யூ சோ மச். அசுரத்தன்மையுடையவர்கள், அப்போ அசுரர்களா இருக்கிறாங்க, அந்த தன்மையோட இருக்கிறவங்க திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சம் அடையாது. ஏன்னா காமம் தான் எல்லாத்துக்கும் காரணம் சொல்லிட்டாங்க இல்லைங்களா? அப்போ ஆசைகள்ன்றது இந்த ஜட உலகத்துல ஒரு முடிவே இல்லாத ஒரு விஷயம் இல்லைங்களா? அப்போ அப்படிப்பட்ட பகவான்கிட்ட சரணமடையாம திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியால், கர்வம் இருக்கும் அவங்களுக்கு சரிங்களா, எல்லாமே தன்னால நடந்தது அப்படின்னு. அதாவது கர்வம் வந்து 6 விஷயங்கள்னால வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணு வந்து என்னன்னா ரொம்ப அழகா இருந்தா, அப்புறம் ரொம்ப படிச்சிருந்தா, ரொம்ப செல்வ நிறைஞ்ச அதாவது நல்ல செல்வீகமான
குடும்பத்துல இருந்தா, அப்புறம் நல்ல தான தர்மங்கள் பண்ற ஆன்மீக குடும்பத்துல இருந்தா, அப்புறம் வயதானப்பையும் இளமையோட இருந்தா. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கர்வத்திற்கான ஆதாரமா நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ கர்வம் இருக்கும், பொய் கௌரவம். சரிங்களா? எப்பயுமே தன்னை வந்து எல்லார் முன்னாடியும் ரொம்ப பெருமையா காமிச்சுக்கணும் அவங்களுக்கு அப்படின்ற அந்த ஒரு கவர்ச்சி. அப்போ எல்லாரும் புகழணும் தன்னை அப்படின்னு அந்த ஒரு பொய் கவர்ச்சியில மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். அதுல அவங்க மயங்கி இருப்பாங்க. அதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க இருப்பாங்க. எப்பொழுதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள். அப்போ இந்த 2ம் அவங்களுக்கு கர்வமா இருக்கணும். எல்லாரும் தன்னை பெருமையா நினைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக என்ன பண்ணுவாங்க? தூய்மையற்ற விரதங்கள்ல ஈடுபட்டுட்டே இருப்பாங்க. அதுக்காக அதர்மம் கூட அவங்க செய்யறதுக்கு தயங்க மாட்டாங்க. அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். அவங்க அந்த மாதிரி எல்லாம் என்ஜாய் பண்றது எல்லாமே என்னது? இந்த ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்லையா? அது எதுவுமே நிரந்தரமானது கிடையாது. இந்த பிறவியோட அதெல்லாம் முடிய போகுது இல்லைங்களா? அதை நல்ல நிரந்தரமா நித்தியமா பாக்குறோம். எல்லாருமே பார்க்கிறோம் இல்லைங்களா? இறப்புன்னு வந்த உடனே எல்லாத்தையும் விட்டுட்டு தான் ஆத்மா வந்து போகுது. இந்த சரீரத்தையும் சேர்த்து, இந்த சரீரத்துக்காக தான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் ஈடுபட்டோம் இல்ல? அதையுமே நம்மளால கொண்டு போக முடியல. அப்ப நிரந்தரமற்ற பொருட்களால் கவரப்படுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க தெளிவா பார்க்கிறோம். மத்தது 16.11, 12 ஸ்லோகங்கள். श्री माताजी हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। चिन्ताम् अपरिमेयां च प्रलयायान्तम् उपाश्रिताः आमोपभोक्तु परमा एतावत् इति निश्चिताः आशाभास सदैव बद्धाः कामक्रोधपरायणाः ईहन्ति कामभोगार्थम् अन्यानेनार्थ सञ्जयान्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். ஒரு மனித பிறவி அப்படின்னு எடுத்ததுலயும் அவங்க என்ன பண்றாங்க? ஆக்சுவலா எல்லா ஜீவராசியுமே என்ன பண்ணுது? தன்னை திருப்தி பண்ணிக்குது, புலன்களை திருப்தி பண்ணிக்குது. நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரிதான். அதாவது என்னது? ஸ்லீப்பிங், ஈட்டிங், மேட்டிங், டிஃபெண்டிங், இந்த 4 விஷயங்கள். சரிங்களா? இதுதான் வந்து எல்லா உயிரினங்களும் ஃபாலோ பண்றது. அப்ப மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே. அப்போ இதுல என்ன நினைக்கிறாங்க? அவங்க மனித பிறவிலையும் புலன்களை திருப்தி செய்யறதுதான் இருக்கலே முக்கியமான தேவை அப்படின்றதுல அவங்க நம்பிக்கையோட இருக்காங்க. இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ளவர்கள் இதுல இருந்து அவங்கள மாத்திக்கவே மாட்டாங்க. சரிங்களா? அவர்கள் கவலைகள் அளக்க முடியாதவை. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன ஏற்படும்? கவலைகள் தான் மிச்சம் இருக்கும் இல்லைங்களா? சந்தோஷம்ன்றது இருக்காது. புலன்களை எவ்வளவு திருப்தி பண்ணாலும் அது அடங்கவே அடங்காது இல்லைங்களா? அது பாட்டுக்கு இன்னும் தான் கேட்டுட்டே இருக்கும். எவ்வளவு சாப்பிட்டாலும் 4 மணி நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் பசிக்கதான் செய்யும் இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு அது திருப்தி அப்படின்றது கிடையவே கிடையாது. அப்போ அங்க நம்மளுக்கு அமைதியும் சந்தோஷமும் இருக்குன்னா கிடையாது. அப்போ வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. வெறும் ஒரு நாக்க திருப்தி பண்றதுக்கே நம்ம நிறைய மெனக்கிட வேண்டியிருக்கு. அப்ப நிறைய புலன்கள் இருக்கு, ஆசைகள், எண்ணற்ற ஆசைகள் இருக்குன்னா எவ்வளவு கவலைகள் இருக்கும் இல்லைங்களா? அதனாலதான் ஸ்ட்ரெஸ் ஆகுறது இல்லைங்களா? ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு நிறைய ஆசைகள்லாம், அதுவும் தன்னை சார்ந்தவங்களும் தன் இஷ்டப்படி இருக்கணும் அப்படின்றதுலயும் ஆசை இருக்கும் இல்லைங்களா? தன்னோட கண்ட்ரோல் இருக்கணும்னு, கண்ட்ரியும் தன்னோட கண்ட்ரோல் இருக்கணும், குடும்பமும் தன்னோட கண்ட்ரோல் இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே ஆசைப்படுறாங்க. ஆண்கள், பெண்கள் எல்லாருமே. அப்படின்னும் போது ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி, நிறைய ஆசைகளையும் அது கிடைக்காத பட்சத்துல கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுணர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். அப்போ அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னும் போது, கோபம் வரும்போது என்ன பண்ணுவாங்க? அதர்மம் பண்ணியாவது நான் அதை அடைஞ்சிடணும் அப்படின்றதுல அவங்க ஈடுபடும் போது என்ன ஆகுறாங்க? அவங்க முழுக்க முழுக்க அசுர இயல்புக்கு அவங்க தள்ளப்பட்டுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பாத்தீங்கன்னா இதுதான் வந்து 4 பொதுவா சொல்ற அதர்மங்கள். ஒண்ணு வந்து இல்லிசிட் செக்ஸ், அதுக்கப்புறம் வந்து கேம்பிளிங், சூதாட்டம், இன்டாக்சிகேஷன், தவறான பழக்கங்களுக்கு அடிமையாகுது, அப்புறம் மீட் ஈட்டிங், இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 16.13, 15 ஸ்லோகங்கள். कोटेश्वरी माताजी हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। इदमत्य मया लब्धमिमं प्राप्स्येय मनोरथम् इदमस्तीदमपि मे भविष्यति पुनर्तनम् आट्यो अभिजनवानस्मि को अन्योस्ति सदृशो मया यस्ये दास्यामि मोदिष्य इत्यन्या नवीनो मोहिता। ஹரே கிருஷ்ண மாதாஜி. அசுரத்தன்மையுடையவர்கள் எண்ணுகின்றார்கள், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன்.
அப்படின்ற ஒரு கால்குலேட்டட் மைண்ட்ல இருப்பாங்க. சரிங்களா? இவ்வளவு சேர்த்து வச்சாச்சு, இன்னும் இவ்வளவு திட்டங்கள் என்கிட்ட இருக்கு, அது எல்லாத்தையும் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருப்பாங்க. ஆனா மரணத்தை அவங்களால தடுக்க முடியுமான்னா முடியாது இல்லைங்களா? அதுக்கு எந்த திட்டமும் போட்டாலும் அது பலிக்காது. அப்படின்னும் போது மரணம்ன்றது நித்தியமா இருக்கு. அது சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்ம தயார் பண்ணிக்கணும் அப்படின்றத 8வது அத்தியாயத்துல நம்ம பார்க்கிறோம். யுதிஷ்டர் கூட சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? மன் ம மரணம்ன்றதே நினைவில் கொள்ளாம நித்தியமா இங்கே வாழப் போறோம் அப்படின்ற மாதிரி வாழ்க்கை வாழ்றாங்களே அப்படின்றத சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அப்போ இவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்? இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன் அப்படின்றத பார்க்கணும். அப்ப அறியாமை எவ்வளவு ஆதிக்கம் செலுத்துது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மென்மேலும் பெருகும். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இருப்பாங்க. இது முழுக்க முழுக்க செல்வங்கள்லாம் சேகரிச்சு தன்னோட ஆளுமையில இருக்கணும்னு. இது விரோதம் அதையும் சம்பாரிச்சு அதுல தான் தான் உயர்ந்திருக்கணும்ன்றது. நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன். இது இன்னும் உயர்ந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அசுரகுணத்துல அவங்களே என்ன சொல்ல நினைச்சுப்பாங்க, இறைவன் அப்படின்னு நினைச்சுட்டு தானே அனுபவிப்பாளன், பக்குவமானவன், பலமுடையவன், மகிழ்ச்சியானவன் அப்படின்றத நினைச்சுப்பாங்க. செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே, என்னை போன்று சக்தியுடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இது நிறைய ஆஹ் உறவினர்கள், ராவணன் அவங்கள நம்ம உதாரணமா பார்க்கலாம். தம்பி அப்புறம் மகன் எல்லாரும் ரொம்பவே சப்போர்ட்டிவா இருந்தாங்க இல்லைங்களா அவங்களுக்கு. அப்ப அவங்களுக்கு என்ன உணர்வு இருந்தது? செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்டு மிகப்பெரிய செல்வந்தன் நானே. நிறைய அவங்க யாரு? குபேரன். அவங்களோட செல்வங்களையும் இவங்க எடுத்துக்கிட்டாங்க இல்லைங்களா? என்னை போட்டு சக்தியுடனும் மகிழ்வனும் வேறு யாரும் இல்லை. நான் யாகங்களை செய்வேன், தானங்களை கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையால் மயக்கப்பட்டுள்ளனர் அப்படின்றத பார்க்கலாம். இது எல்லாமே அறியாமை எவ்வளவு ஆதிக்கம் செலுத்தி மனிதனை தன் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கு அப்படின்றத நம்ம இதுல பார்க்கிறோம். சரிங்களா? இல்ல பாத்தீங்கன்னா இவங்க ஹிரண்யகசிபு அவங்க எப்படி இருக்காங்க? எல்லாவற்றின் இறைவன் நானே, அனுபவிப்பேன் நானே, அந்த கான்செப்டோட அந்த கோட்பாடோட ஹிரண்யகசிபு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? 125 வருஷம் தவம் பண்றாங்க பிரம்மாவை நோக்கி. அப்போ பிரம்மா கிட்ட சகாவரம் கேட்கிறாங்க. பிரம்மா எனக்குமே பிறப்பு இறப்பு உண்டு, அதனால அப்படிப்பட்ட வரத்தை என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நிறைய கால்குலேட் பண்ணி யாருமே தன்னை அழிக்க முடியாத அளவுக்கு வரங்கள் வாங்குறாங்க. ஆனா மகாவிஷ்ணு என்ன பண்ணாங்க? அவங்களையும் திருப்தி பண்ணாங்க. அவங்க கேட்ட வரம் படியே அவங்களுக்கு மரணம் கிடைச்சது இல்லைங்களா? அதுல ஒரு சின்ன குறை கூட வைக்கவே இல்லை. அதே மாதிரி பிரம்மா கொடுத்த அந்த வரத்தையும் அவங்க பாதுகாத்தாங்க. பிரகலாதர் மகாராஜரும் அவங்க பாதுகாத்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ இவங்க நானே இறைவன் அந்த ஒரு நிலைப்பாட்டோட இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க யாரு? கம்சன். அவங்கள என்ன பண்ணாங்க? நிறைய எதிரிகள்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் நான் அழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இவங்களெல்லாம் நான் அழிப்பேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட எல்லாம் இருந்தாங்கன்னு பார்க்கிறோம் இல்லைங்களா? ராவணன் இந்த ஒரு விஷயங்களுக்கு நம்ம பொருத்தமா பார்க்கலாம். நிறைய உறவினர்களோட சூழப்பட்டு செல்வம் நிறைஞ்சிருந்தாங்க, அதனால நிறைய அதர்மங்கள் செஞ்சாங்க. சீதாமாவே அவங்க கடத்திட்டு போனாங்கன்றெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? இதுக்களே ரொம்ப ஃபேமஸ் அசுரர் யார் அப்படின்னா ராவணன். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 16.16, 16.17. சத்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. अनेक चित्त विप्रानंत मोह जाल स्वमुरात प्रसाक्त काम पोकेषु पतन्ति नरके अनोषौ आत्म संभावित सतप्ता तनमान मातन्विता यजन्ते नाम यज्ञैस्ते தம்பேனா விதி பூர்வகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ சோ மச். இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்ட அவர்கள் இந்த மாதிரி நிறைய ஆசைகள், நிறைய கவலை, கோபம், அறியாமை எல்லாம் கலந்திருக்கு. யாருக்கு? ஆன்மீகத்துல நாட்டம் இல்லாதவங்களுக்கு இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி அநேக கவலைகள் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் குழப்பப்பட்ட அவர்கள்
புலனின்பத்தில் பலமான பற்று உடையவர்களாக, வெறும் இந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன், இந்த 5 புலன்களையும் திருப்தி பண்றதுல அவங்களுக்கு அவ்வளவு ஆர்வம் இருக்கும். சரிங்களா? அதற்காக அதர்மம் பண்ணி என்ன பண்றாங்க? நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்பொழுதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர் அப்படின்றதை நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ என்ன பண்றாங்க? அந்த பொய் கௌரவம் இதுக்கெல்லாம் வந்து அவங்க ரொம்பவே அடிக்டடா இருக்காங்க. சரிங்களா? அப்போ அதுக்காக என்ன பண்ணுவாங்க? நிறைய பார்த்தா எல்லாரும் பெருமையா சொல்லுவாங்கல்ல, நிறைய யாகங்கள் தானங்கள்லாம் பண்றாங்க, ரொம்ப பெரிய நல்ல எண்ணத்தோட இருக்காங்க. அப்ப அந்த மாதிரி போய் கர்வத்துடன் என்ன பண்றாங்க? அவங்க யாகங்களை செய்கின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 16.18 ஸ்லோகம். श्रीधर प्रभु जी हरे कृष्णा। कृष्ण अहंगारं बलं दर्पं कामं क्रोधं ससंश्रिता मामात्मपरदेहेषु प्रत्विषन्तो யசுயுகாஹ ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடலிலும் பிறருடைய உடலிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இவ்வளவு அசுர குணங்கள் பார்த்தாச்சு இல்லைங்களா? அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம், கோபம் இதெல்லாம் இருக்கும்போது என்ன பண்றாங்க? அவங்களையும் அவங்க கஷ்டப்படுத்திக்கிறாங்க, மற்றவர்களையும் அவங்க கஷ்டப்படுத்துறாங்க. இவங்களும் அதர்மம் பண்ணி நரகம் போறாங்க, அதே மாதிரி மத்தவங்களையும் இவங்க என்ன பண்றாங்க? கஷ்டப்படுத்துறாங்க. அப்ப இவங்க கிட்ட உள்ள பரமாத்மா, மத்தவங்க கிட்ட இருக்கிற பரமாத்மா எல்லாத்தையுமே இவங்க என்ன பண்றாங்க? பொறாமை கொண்டு உண்மையான தாத்பரியம் தெரியாம எல்லாருமே நிந்திக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுக்குதான் சிசுபாலர் அவங்களோட சரித்திரம் நம்ம பார்ப்போம், பாஸ்ட் டைம்ஸ். அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க பிறக்கும் போது பாத்தீங்கன்னா 3 கண்கள் 4 கைகளோட பிறந்துருவாங்க. சரிங்களா? அப்போ அவங்க அம்மாவுக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடும், தன்னோட குழந்தை நார்மலா இல்லையே, இயல்பா இல்லையே அப்படின்னு. உடனே வந்து அப்போ ஒரு அசரீரி கேட்கும், உங்களோட குழந்தை வந்து நார்மலா மாறிடும், அதை வந்து யாரு ஸ்பரிசம் பண்றாங்களோ அவங்க ஒருத்தவங்க வந்து ஸ்பரிசம் பண்ணுவாங்க, அப்போ நார்மலா 2 கை 2 கண்களோட இருக்கும். ஆனா யாரால இந்த மாற்றம் ஏற்படுதோ அவங்களால மரணமும் ஏற்படும் அப்படின்றத சொல்றாங்க. அது மாதிரி குழந்தை பிறந்தது பார்க்க நிறைய பேர் வராங்க. அப்போ கிருஷ்ணரும் வராங்க, வந்து குழந்தைய வந்து ஸ்பரிசிக்கிறாங்க. அது இயல்பான நிலைக்கு மாறியது, 2 கண்கள் 2 கைகளோட. அப்போ அவங்க அம்மாவுக்கு சந்தோஷம் ஒரு பக்கம், பயம் ஒரு பக்கம். அப்ப கிருஷ்ணராலதான் மரணம் ஏற்பட போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பகவான்கிட்ட என்ன சொல்லுவாங்க? என்னோட பிள்ளை என்ன தவறு பண்ணாலும் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்னும் பண்ணிடாதீங்கன்னு. அவன் 100 முறை வரைக்கும் தவறு செஞ்சா நான் வந்து மன்னிச்சிடுறேன் அப்படின்னு வந்து கிருஷ்ணர் வந்து சொல்லுவாங்க. ஆனால் இவங்க வளர வளர என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு கிருஷ்ணன் மேல பொறாமை, வெறுப்பு, கோபம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அவங்கள என்ன பண்ணும்? கோபத்தின் உச்சியில வச்சிருக்கோம். கிருஷ்ணர் பேரை கேட்டாலே கோபம் வரும், அவங்களுக்கு கிடைக்கிற மரியாதையை பார்த்தாலே கோபம் வரும். இந்த மாதிரி ரொம்ப வந்து அவங்க என்ன பண்ணாங்க? பகவான் மேல வெறுப்பு வச்சிருந்தாங்க. அப்போ ஒரு தடவை ராஜசூரிய யாகம் பண்ணாங்க யுதிஷ்ட மகாராஜர். அப்ப நிறைய அரசர்கள் எல்லாம் வந்து கூப்பிட்டு இருந்தாங்க, இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அப்போ கிருஷ்ணர், அப்புறம் நிறைய அரசர்கள், சிசுபாலர் எல்லாரும் வந்திருந்தாங்க. அப்போ கிருஷ்ணரை பார்த்தோன்னே அந்த ஆரம்ப நிலையிலே அந்த வெறுப்பு வந்ததுனால பார்த்த உடனே கோபம், அவ்வளோ வந்து என்ன பண்ணானுங்க? என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அதர்மமா செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அவங்களுக்கே தெரியல, கோபம் வந்ததை என்ன செய்யணும்னே தெரியாது. 100 வரைக்கும் போயும் அது தெரியாம 101வது பண்ணும்போது என்ன ஆயிடுது? கிருஷ்ணர் வந்து சுதர்சனத்தால அவங்கள வதம் பண்ணிடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதனாலதான் இந்த அசுர இயல்புகள் என்ன பண்ணிடும்? எப்பயுமே கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால எப்பயுமே தெய்வீக இயல்போட நம்ம எல்லாரும் இருக்கணும். மனிதர்கள் பகவத்கீதை பாகவதம் தெரிஞ்சுக்கிட்டு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பகவான் சொன்ன அறிவுரைகளோட இதுல பாத்தீங்கன்னா, இவங்கெல்லாம் வந்து இந்த ஒரு விஷயமும் வந்து எடுத்துக்கிட்டா ரொம்பவே ஒரு சிறந்ததா இருக்கும். ஜெய விஜயன் அப்படின்றவங்க தான் துவாரபாலகர்களா இருப்பாங்க. கிருஷ்ணர் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 4 குமாரர்கள் வைகுண்டத்துல பகவானை தரிசிக்கிறதுக்காக போவாங்க. அப்போ வந்து அவங்கள வழிமறிச்சு நீங்க யாருன்னு கேட்டுருவாங்க. உடனே அவங்களுக்கு ரொம்ப கோபம் வந்துடும், உடனே வந்து சாபம் கொடுத்துருவாங்க. சரிங்களா? இதெல்லாம் ஒரு பாஸ்ட் டைம்ஸ். ஏன்னா பகவான் லீலைகள் செய்யணும் இல்லைங்களா? பகவானை எதிர்த்து சண்டை போடுறதுக்கும் கூட டிவோட்டிஸால மட்டும்தான் முடியும். சரிங்களா? பகவானை வந்து ஒரு சாதாரண லிவிங் என்டிட்டால விரோதிக்கவே முடியாது, அவ்வளவு பலம் வந்து ஆத்மாக்கள் கிட்ட கிடையாது. அப்போ இவங்க 2 பேர் யாரு? நித்தியசுரிகளா பகவானுக்காக துவாரபாலர்களா இருக்கிறவங்க. அவங்கள வந்து பகவான் என்ன பண்றாங்க? அவங்கள எதிர்க்கும் அந்த சக்தி அவங்களுக்கு மட்டுமே இருக்கும் இல்லைங்களா? அதனால அவங்க என்ன அதாவது
எப்பயுமே பகவான் வந்து அவதாரம் பண்றாங்க அப்படின்னாங்களே, அந்த ட்ரூப் அப்படி வருவாங்க. தனக்கு இந்தந்த நித்யஸ்வரிகள் இந்தந்த இதை எடுத்துக்கணும், இந்தந்த ரோல் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல தான் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஹிரண்யாக்ஷன், ஹிரண்யகசிபு வந்து பிறப்பாங்க. அதன் மூலியமா மக்களுக்கு வந்து நமக்கு லிவிங் என்டிட்டிக்கெல்லாம் பகவான் வந்து அதர்மம் எப்படி செய்யக்கூடாது, அதனால என்ன கஷ்டம் வரும் அப்படின்றத டிவோட்டீஸை வச்சு பகவான் வந்து கைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராவணன் கும்பகர்ணனா இருப்பாங்க. அதுக்கப்புறம் சிசுபாலன் தண்டவக்ரனா இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 16.19 ஸ்லோகம். ஸ்ரீவித்யா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கிறேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி. தானஹம் द्विषतः क्रूरान् संसारेषु नराद्यामान् क्षिपाभ्याजस्रं शुभानासुरि शेवव योनिषु. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச். அதுதான் என்ன இப்ப எப்படி யசோதா அம்மா, தேவகி அவங்க எல்லாம் வந்து தேவகி அம்மா எல்லாம் வந்து அன்னையா வந்து பிறக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்குலாம் ஒரு ரோல் இருக்கு இல்லைங்களா. அதே மாதிரி லிவிங் என்டிட்டிஸ்க்கு அதர்மம் எப்படி பண்ணக்கூடாதுன்றதையும் நித்தியசுரிகளான ஜெய விஜயன் வச்சு பகவான் வந்து நமக்கு எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுல என்ன தெரியுது, அவங்களாம் எப்பயுமே சுத்தமான டிவோட்டிஸ் தான், சரிங்களா அப்படின்ட்டு நம்ம இங்க எடுத்துக்கிறோம். இந்த ஸ்லோகத்துல பகவான் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்றதை பார்க்கலாம். பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகைய கடைநிலை மனிதர்கள் ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன் அப்படின்றத பார்க்கிறோம். இந்த மாதிரி பொறாமையோட யாருக்கிட்டையும் இரக்கமே இல்லாம இருக்கும் கடைநிலை மனிதர்கள் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். ஜடவாழ்வு என்னும் கடலில் என்ன பண்றாங்களா பகவான், எப்பயுமே இந்த அசுர இயல்போடு இருக்கிறதுனால அந்த இனத்திலே நிரந்தரமாக தள்ளுகின்றேன் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மாதாஜி 16.20 ஸ்லோகம். நிவேதிதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆசுரீம் யோனிம் ஆபன்னா மூடா ஜன்மனி ஜன்மனி மாம் அப்ராப்யைவ கௌந்தேய ததோ யாந்த்யதமாம் கதீம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. இருக்கிறதுலயே ரொம்ப கஷ்டமான விஷயம்ன்றது இதுதான். நிறைய ஆசைகள் அடையணும்னு சொல்லிட்டு தான் இவ்வளவு அசுர குணங்களோட இருக்கிறாங்க இல்லைங்களா. ஆனா ஆத்மா அடைய வேண்டியது யாரு, பகவானே. அதுதான் அல்டிமேட் கோல் எல்லா ஆத்மாவுக்கும். ஆனா அந்த ஒரு நிலைப்பாட்டை இவங்களால என்ன பண்ண முடியாதான், அதாவது ரஜோகுணம் தமகுணத்தில் உள்ளவங்களால அடைய முடியாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்கின்றனர் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 16.21. கோட்டீஸ்வரி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. படிக்கிறோம் மாதாஜி. அவசியம் மாதாஜி. त्रिवितं नरकस्येतं द्वारं नाशनम् आत्मन कामक्रोधस्तथा लोपस् तस्मात् एतत्त्रयं त्यजेत्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள். அப்போ ஒரு ஆத்மா நரகத்துக்கு போகுதுன்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கு, காமம், கோபம், பேராசை. இந்த 3 என்ன பண்ணுதான், நரகத்துக்கு கூட்டிட்டு போகுது. இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். அப்ப யாரு நல்லபடியான ஞானத்துல இருக்கோமோ அவங்கள என்ன பண்ணணும், இந்த காமம், கோபம், பேராசை இதெல்லாமே ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதுல இருந்து நம்மள விலக்கி வச்சுட்டு சத்துவ குணத்துல நம்ம இருக்கணும். அதன் மூலியமா அப்புறம் சுத்த சத்துவ குணத்தை அடைந்து பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது 16.22 ஸ்லோகம். சத்யா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. படிக்கிறோம் மாதாஜி. ஏதயர் விமுக்த கௌந்தேய தாமோ த்ரவைஸ் த்ரிபிர்நர ஆசாரத் யத்மன யாத்மன ஸ்ரேயஸ் ததோ யாதி பராம் கதிம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகள் என்னென்ன கதவுகள், காமம், கோபம், பேராசை, சரிங்களா. இந்த 3 குணங்களில் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க, தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கினை அடைகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா.
அப்போ இந்த 3 குணங்கள்ல இருந்து நம்ம விடுபடணும்னா நம்ம என்ன பண்ணணும்? பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கணும். தன்னுணர்வு பாதைன்றது பக்தி சேவை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 16.23 ஸ்லோகம். श्रीधर प्रभु जी हरे कृष्णा। यशास्त्रविधिम् उत्सृज्य वर्तते कामकारदः न स सिद्धिम् अवाप्नोति न सुखं न परां गतिम्. हरे कृष्णा. பிரபுஜி தேங்க்யூ so மச். சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன். சரிங்களா? சாஸ்திர விதிகள், அதான் சாஸ்திரம் தான் நம்மளோட ஆதாரம். வேதங்கள் தான் ஆதாரம். நம்மளால வேதங்களை தெரிஞ்சுக்க முடியாதுன்னா பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் அதோட சாராம்சம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ சாஸ்திர விதிகளை இப்ப நம்ம பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறாங்கன்னா கூட ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். நம்மளும் ஆபீஸ்க்கு போறோம்னாலும் ரூல்ஸை ஃபாலோ பண்றோம் இல்லைங்களா? அப்படின்னும் போது நம்ம வேதங்களை நம்ம என்ன பண்ணணும்? அவசியம் ஃபாலோ பண்ணணும். பகவான் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களோட கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்றது ஒரு உணர்வோட பகவான் கொடுத்த விதிகளை நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வாழ்க்கையில அவசியம் நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ நம்மளுக்கு என்ன ஏற்படாது? தவறுகள் ஏற்படாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. அப்போ பக்குவமும் அவங்களுக்கு கிடைக்காது. சந்தோஷம் இந்த ஜட வாழ்க்கையில அவங்க ஈடுபடுறாங்க இல்லைங்களா? அதுலயும் அவங்களுக்கு அந்த சந்தோஷம் கிடையாது. நித்தியமான சுகம், பகவானுக்கு பக்தி சேவை பண்றதுல இருக்கிற சந்தோஷம் அவங்களால அடைய முடியாது. அதே சமயத்துல பகவானையும், பரம இலக்கு எல்லா ஆத்மாக்கும் பகவான், அவங்களையும் என்ன பண்ண முடியாது? அடைய முடியாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். அப்ப அவங்களுக்கு என்னவே மிஞ்சும்? கவலைகளும் ஏக்கங்களும் கஷ்டங்களுமே மிஞ்சும். அதாவது 16.24 ஸ்லோகம். ललिता माता जी हरे कृष्णा। हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। अस्मात् शास्त्रं प्रमाणं ते कार्याकार्यव्यवस्थितौ ज्ञात्वा शास्त्रविधानोक्तं कर्म कर्तुमिहार्हसि। ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे दैवासुर सम्पद्विभागयोगो नाम षोडशोऽध्यायः। सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा माताजी। மாதாஜி தேங்க்யூ so மச். எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? சாஸ்திரம் ரொம்ப முக்கியம். அதுல உள்ள விதிகளை நம்ம அவசியம் ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணலைன்னா கஷ்டத்துல போய் விட்டுடும் அப்படின்னு நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ எது கடமை அப்படின்றது என்னன்னா பகவான் கொடுத்த கடமைகள். அதை நம்ம நல்லபடியா செய்யணும். யாகம், தானம், தவம் இதெல்லாம் செஞ்சு நம்மளை பியூரிஃபிகேஷன் பண்ணி பக்தி சேவையில நம்மள ஈடுபடுறது, அதுதான் கடமை. எது கடமை அல்ல? இந்த ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவும் நம்மளுக்கு நித்தியமானது கிடையாது. அப்ப அதுல உள்ள ஆசைகள் இதெல்லாம் நம்ம விலக்கிக்கிறது நல்லது இல்லைங்களா? அப்போ எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். அப்போ பகவான் கொடுத்த இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மிக உயர்ந்தது, உத்தம ஸ்லோகங்கள். இது நல்லபடியா நம்ம வாழ்க்கையில சிறிது சிறிதா, ஒரே நாள்ல மாற்றம்ன்றது கிடைக்காது. சிறிது சிறிதா நம்ம எடுத்துக்கிட்டு நல்லபடியா நம்ம வாழ்க்கைய பகவானோட திருப்திக்காக வாழணும் அப்படின்றதான் தெரிஞ்சுக்கிறோம். வாஞ்சா கல்பதருப்பஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம நமः. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஜெய் ஸ்ரீ மாதாஜி. பத்ம புராணம் வாசிச்சிடலாங்களா? அன்மியூட் பண்ணிடுறேன் மாதாஜி. அவசியம். हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் 16வது அத்தியாய பாராயண பலன்கள். அனைத்து ஜீவராசிகளும் வசமாக சௌராஷ்டிரத்தை ஆளும் கட்டவர்மன் என்னும் அரசனின் அரிமர்தனன் என்னும் யானை மதம் பிடித்து தெருவில் ஓடி அனைவரையும் துரத்த ஆரம்பித்தது. யானைக்கு பயந்து அந்த தெருவில் உள்ள அனைவரும் ஓடி ஒளிந்து கொண்டனர். அப்பொழுது ஒரு பாமரன் பயம் இல்லாமல் யானைக்கு எதிர் சென்றான். அவனை கண்டதும் யானை அமைதியுற்றது. இது எப்படி நடந்தது என்று அனைவரும் அந்த பாமரனை கேட்ட தான் அனுதினமும் கீதையின் 16வது அத்தியாயத்தை பாராயணம் செய்வதாய் கூறியதோடு இந்த அத்தியாயத்தை பாராயணம் செய்தால் அனைத்து ஜீவராசிகளுக்கும் வசமாகும் என்றார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ so ஹரே மச். கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.